அவன் நம்மள மாதிரி ஒரு சாதாரண கேங்ஸ்டர் தானே. என்ன சாதாரண கேங்ஸ்டரா? அவன் வரலாற சொல்ல இங்க பல பேர் உயிரோடவே இல்ல. ஏகே ஒரு ரெட் டிராகன். அவன் போட்ட ரூல்ஸ அவனே பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கானா? அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான். சுத்தின முன்ன கதற விடுவ கேட்டெல்லாம் போட்டு கூட்டு வைத்து சாட்சி பக்கம் செதுக்கப்பட்ட சில எங்க ஆண்ட ஊருக்குள்ள அதே ஸ்டைலு, அதே வாக்கு, அதே சிரிப்பு. நம்ம விண்டேஜ் ஹீரோ இஸ் பேக்.